ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு முக்கியமான ரெசிபி பார்க்கலாம். இந்த சூப்பை வந்து செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ சளி இருந்தாலும் உடனே சரியாகும். 3 நாள் குடிச்சிங்கன்னா போதும். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. ஒரே ஒரு வெத்தலை போதும். இந்த அளவுக்கு ஒரு 2 பேர் வந்து குடிக்கலாம். இல்லாட்டி 2 தடவை வந்து குடிக்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு வெத்தலையை மட்டும் அந்த தண்ணியில் போட்டுருங்க. கூட 1/2 டீஸ்பூன் மிளகு எடுத்து அதையும் 1-2 இடித்து சேர்த்திக்கோங்க. 1/2 இன்ச் இஞ்சி அதையும் 1-2 இடித்து சேர்த்திக்கோங்க. இது மஞ்சள் 1/2 இன்ச்சு சின்ன துண்டு. மஞ்சள் வந்து இடித்து சேர்த்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் தூளையும் சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது 2 டம்ளர் போட்டிருக்கேன்னா கால்வாசியாக 1/2 டம்ளராக குறையிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு தண்ணி வந்து குறையணும். கொதிக்க விட்டுட்டு நல்லா வடிகட்டிடுங்க. இதை காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிங்க. அப்படி இல்லைன்னா 2 பேர் குடிக்கிறதுனா 2 பேர் வந்து பாதி பாதி அளவுக்கு 1/4 டம்ளர் அளவுக்கு குடிச்சிங்கன்னா போதும். ரொம்ப காரமாக இருக்குது கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணி குடிங்க. கண்டிப்பாக நெஞ்சு சளியாக இருந்தாலும் இந்த சூப்பை 3 நாள் தொடர்ந்து குடிச்சிங்கன்னா சரியாக போயிடும். மீண்டும் ஒரு புதிய ரெசிபியோடு சீக்கிரம் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.